Hi friends, welcome back to my channel. As I promised, every Sunday 6 p.m. என்னோட புது வீடியோஸை நீங்கள் எதிர்பார்க்கலாம். இன்றைக்கி வெஜிடபிள் கட்லெட் எப்படி செய்கிறதுன்னு நான் இங்கே பதிவிட்டிருக்கிறேன். இந்த முறை டிஃப்ரெண்டாக இயற்கை ரசித்து கொண்டே பேக்யார்டில் இருந்து குக் பண்ணி இந்த வீடியோ எடுத்திருக்கிறேன். வீட்டு தோட்டத்தில் இருக்கிற கறிவேப்பிலை, பச்சை மிளகாய் கொஞ்சம் யூஸ் பண்ணி வெஜ் கட்லெட் எப்படி செய்திருக்கிறேன்னு வாங்க பார்க்கலாம். சூடான சட்டியில் 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டு தாளிக்க தேவையான கடுகு சீரகம் 1 டீஸ்பூன், வெங்காயம் 1 கப் சேர்த்து தாளித்ததும் வெட்டி வச்ச வெஜ்ஜீஸை சேர்த்துக்கொள்ளலாம். பீன்ஸ் 1 கப், கேரட் 1 கப், தேவையான அளவு இஞ்சி பூண்டு பேஸ்ட், சாப்ட் கறிவேப்பிலை, மிளகாய் சேர்த்து கொண்டிருக்கிறேன். லேக்ஸ், இனி அஞ்சரைப்பட்டியில் இருக்கிற ஸ்பைசஸை சேர்த்துக்கொள்ளலாம். சில்லி ஃப்ளேக் 1 டீஸ்பூன், உப்பு 2 டீஸ்பூன், சீரகத்தூள் 1/4 டீஸ்பூன், மஞ்சள் 1/4 டீஸ்பூன், பெப்பர் 1 டீஸ்பூனும் போட்டு மிக்ஸ் பண்ணி மூடி வெஜ்ஜீஸ் ஆவியை விட்டுக்கொள்ளுவோம். வெஜ்ஜீஸ் அவிஞ்சதும் நான் ஏற்கனவே அவிச்சு மசிச்சு வச்ச 2 உருளைக்கிழங்கை சேர்த்துக்கொள்கிறேன். கடைசியாக அடுப்பு ஆஃப் பண்ணின பிறகு கொஞ்சம் தேசிப்புளி சேர்த்துக்கொள்கிறேன். இங்கே நான் எடுத்துக்கொண்ட இன்க்ரீடியன்ட்ஸ்லேருந்து எனக்கு 28 கட்லெட் செய்ய முடிஞ்சது. இனி நீங்கள் எல்லோரும் எதிர்பார்க்குற கட்லெட்டை கிறிஸ்பி ஆக்குற மிக்ஸ் எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். 1 கப் கடலை மாவும் 1/2 கப் பச்சை கோதுமை மாவும் உப்பு 1 டீஸ்பூனும் சேர்த்து கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு இங்கே காட்டின பதத்துக்கு கரைச்சி எடுத்துக்கொள்ளலாம். இனி பிடிச்சி வச்ச கட்லெட்ஸை மாவில் துவச்சி ப்ரெட் க்ரம்ஸில் நல்லா பிரட்டி எடுத்து சூடான எண்ணெயில் கோல்டன் ப்ரௌன் கலரில் பொரித்து எடுத்துக்கொள்ளலாம். இந்த கிறிஸ்பி யம் கட்லெட்டை வீட்டில் இருக்கிற எல்லாரும் விரும்பி சாப்பிட வேணும். நீங்களும் உங்களோட வீட்டில் செய்து பார்த்து உங்களோட எக்ஸ்பீரியன்ஸை கீழே கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.